கப் மைதா, 1 கப் பால், தேவையான அளவு எண்ணெய், 1 கப் தயிர், 1 கப் பவுடர் சுகர், தேவையான அளவு பேக்கிங் சோடா. நான் இன்னைக்கு Blackbourborn எடுத்துருக்கேன் பிஸ்கெட். நீங்கள் ஓரியோ கூட எடுத்துக்கலாம். ஹர்ஷீஸ் சாக்லேட் சிரப். நீங்கள் இதுக்கு பதிலாக கொக்கோ பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க சாக்லேட் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிஸ்கெட்டையும் க்ரீமையும் செப்பரேட் பண்ணிக்கலாம். பிஸ்கெட்டையும் க்ரீமையும் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பிஸ்கெட்டை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். போடும்போது 2ஆக உடச்சி போடுங்க, அப்போ தான் நல்லா பவுடர் பண்ண முடியும். இது நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதை ஒரு சைடில் வச்சிடலாம். 1 கப் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் தயிர் போட்டுக்கலாம். பவுடர் சுகர் 1 கப் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க மூணையும் சேர்த்து. சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பவுலில் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போட்டுடலாம். ஜலாடை வச்சுக்கிறேன். 1 கப் மைதா. ஜலாடை வச்சு ஜலிச்சாதான் நல்லா கேக் சாஃப்டாக வரும். இது நல்லா ஜலாடை வச்சு ஜலிச்சாச்சு. இப்போ இதில் பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க லிக்விடை இதில் ஊற்றி கிண்டிக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் லம்ஸ் இல்லாமல் வரும். எதுக்கு ஜலாடை ஜலிக்கிறோம்னா நல்லா மிக்ஸ் பண்ணும்போது லம்ஸ்லாம் வராது. நீங்கள் ஜலிக்காமல் அப்படியே பண்ணிங்கன்னா நிறைய லம்ஸ் வரும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்கெட் பவுடர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்க, அப்போ தான் லம்ஸ் இல்லாமல் வரும். கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கேக் பேட்டர் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா லம்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க, அப்போ தான் கேக் நல்லா சாஃப்டாக வரும். மிக்ஸ் பண்ணும்போது பால் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம கேக் பண்ணிடலாம். ஆயில் கிரேஸ் பண்ணி மைதா மாவு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அப்போ தான் கேக் நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை இதில் ஊற்றிடலாம். கேக் பேட்டர் ஊற்றிட்டோன்னே நல்லா இப்படி தட்டி விடுங்க, அப்போ தான் ஏர் பபிள்ஸ்லாம் ரிமூவ் ஆகும். நான் குக்கரை ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன், அதுக்குள்ள பேட்டர் வச்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணுங்க. இப்போ ஒரு 1/2 மணி நேரம் இருக்கட்டும். 30 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு கேக்கு. இந்த மாதிரி டூத் பிக் வச்சு குத்தி பாருங்க, ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். வெளில எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு 10 மினிட்ஸ் ஆறட்டும். ஆறிட்ட பிறகு வேறு பவுலில் மாற்றிக்கலாம், இல்லைன்னா ஒட்டிட்டு வரும் கேக். கேக் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். லேசாக இப்படி இப்படி தட்டி விடுங்க.
ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. சாக்லேட் கேக் மேலே ஹெர்ஷீஸ் சாக்லேட் சிரப்பை அப்ளை பண்ணிக்கலாம். சாக்லேட் கேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த லாக்டவுனில் யாருக்கா பர்த்டே வந்துச்சுன்னா நீங்கள் கடைக்கு போய் வாங்கி தரணும்னு அவசியம் இல்லை. வீட்லேயே இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு தரலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.